மாட்ட போகிறீங்க போது. ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் டிவி உமரான். இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா மேஜிக் வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். நம்ம எந்த வழியாக போக போகிறோம் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்லேருந்து திருவள்ளூர் பூண்டி அந்த வழியாக தான் நம்ம போக போகிறோம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சத்திய வீடு கரெக்டாக ஒரு முன்னாடியே ஒரு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியே உங்களுக்கு லெஃப்ட்டு வரும். கரெக்டாக இந்த லெஃப்ட்டு தான் பாருங்கள். இந்த லெஃப்ட்டில் இருந்து பார்த்தீங்கன்னா மேஜிக் வாட்டர் ஃபால்ஸ் ரூட்டு பார்த்தீங்கன்னா 15 கிலோமீட்டர் வரும். இந்த 15 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃப் ரோடாக இருக்கும். ரோடு கொஞ்சம் கரடுமுடாக இருக்கும். நிறைய விவசாயத்தை நீங்கள் பார்க்கலாம். நடுவில் பார்த்தீங்கன்னா திடீர்னு நல்ல இதுமாரி நீட்டாக அழகான மரங்களாக இருக்கும். நீங்கள் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா பைக்கில் வந்தாலும் ஜாலியாக இருக்கும், காரில் வந்தால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் பைக்கிலே வாங்க, பைக்கில் வந்தால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். ஆட்டோலாம் எடுத்துகிட்டு வராதிங்க. ஆட்டோலாம் வந்து ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. நீங்கள் வந்து பைக்கிலே வந்தீங்கன்னா இதாக போய்ட்டுருக்கலாம். நடுவில் பார்த்திங்கன்னா கிராமம் இருக்கும். ஒரு சில இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு காடாக தைல மர தோப்பாக இருக்கும் ஃபுல்லாகவே. நடுவில் அடிக்கடி பார்த்திங்கன்னா ஒரு 2 கிராமம் நம்ம இது ஸ்நாக்ஸு அப்புறம் பார்த்திங்கன்னா எதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாச்சும் நீங்கள் வாங்கணும்னு பார்த்திங்கன்னா கோட்டை ஜங்ஷன்லேயே வாங்கிடுங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு கடை எதுவுமே இருக்காது. இந்த இடம் பார்த்திங்கன்னா சரியான வியூ பாயிண்ட்டுங்க. இங்கேருந்து தான் பார்த்திங்கன்னா எங்கள் பசங்க ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபோட்டோ வீடியோஸ்லாம் நாங்கள் எடுத்துக்கணும். அந்தளவுக்கு செம்ம அழகாக இருந்தது. இந்த இடத்த நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக அந்த தைல மரம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரே ஈவெண்ட்டாக வச்சுருந்தாங்க. எல்லா இடத்தும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போகிறவங்க எல்லோரும் பார்த்திங்கன்னா காரு எல்லோரும் நிப்பாட்டி எல்லோரும் வீடியோ ஃபோட்டோ அது ஷூட்டிங் கூட எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு அழகாக இருக்குது. இப்போ நீங்கள் எதிரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அதான் திருப்பதி ஏழுமலையானவர்களோட உருவம் கொண்ட மலை. இப்போ நம்ம அந்த மலைக்கு தான் நம்ம போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நடுவில் பஸ்ஸு வருது. ஆந்திரா பஸ்ஸு பார்த்திங்கன்னா இது வரைக்கும் ஒரு 3 பஸ்ஸை நான் பார்த்துருக்கேன். அதனால் என் ஊர்லேருந்து உள்ளேருந்து வருது போல் இருக்குது அந்த பஸ்ஸு. ஆனால் இன்னும் போக போக உங்களுக்கு ரோடு வந்து லைட்டாக கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது. ஆனால் பைக்கில் வந்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் நடுவில் பார்த்திங்கன்னா பஞ்சர் கடை, பெட்ரோல் பங்க் எதுவுமே கிடையாது. நீங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா பெட்ரோலு காற்றுக்குது இருந்தால் இது பண்ணிவிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கேருந்து பார்த்திங்கன்னா அந்த 15 கிலோமீட்டர் பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்க் கூட நான் பார்க்கல. யாருமே பஞ்சர் கூட அந்தளவுக்கு நாங்கள் பார்க்கல. சுற்றி பார்த்திங்கன்னா விவசாயம் தான் நிறைய பேர் பண்ணுறாங்க. இங்கே நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆடு மேய்க்கிறாங்க. இந்த வீடெல்லாம் பாருங்கள் ஃபுல் வேலி பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற செடியை வச்சே இது பண்ணிடுறாங்க. இது பாருங்கள், நம்ம அடுத்த கிராமத்துக்கு நம்ம வந்துவிட்டோம். இந்த கிராமம் ஓரளவு பரவாயில்லைங்க. பெரிய வீடெலாம் கட்டின்னு இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா 2-3 கடை இருக்குது. இங்கே நம்ம ஏதாச்சும் வாங்கிக்கலாம். அதை பாருங்கள், அது பெருமாள் உருவம் கொண்ட மலை. இப்போ நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து எலக்ட்ரிக்கல் காரில் வந்து ஒரு 2 பேர் போயிட்டு இருந்தாங்க. அந்தளவுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கிராமத்தெலாம் தாண்டி போகணுங்க. நீங்கள் உங்களுக்கு வழி தரலாம் கூட சரி, அங்கே இருக்க யாராவது கேட்டால் போதும், உங்களுக்கு வந்து வழி ரூட்டு கரெக்டாக சொல்லிட்டுருவாங்க எல்லாருமே. நீயும் போகாதே. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு கடையும் இருக்காது. நீங்கள் முன்னாடியே இது இருந்தாலும் வாங்கிடுங்க. ரோடு பார்த்திங்கன்னா இதேமாரி மண் தெரியாதான் இருக்கும். லைட்டாக கொஞ்சம் கரடு முரடாக இருக்கும். ஆனால் நீங்கள் பைக்கில் போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து நம்ம வந்து அந்த இடத்த இது பண்ணிவிடுவோம். ஃபஸ்ட்டு நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா யூடியூப்பில் பார்த்தேன். அப்போ என்ன சொன்னாங்க பார்த்திங்கன்னா பைக்கு காருக்கெலாம் பார்த்திங்கன்னா எந்த ஒரு வசதியும் கிடையாதுன்னாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஒரு பிரச்சனை இல்லை. இப்போ வந்து அங்கேயே கடை வச்சுருக்கவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து ஒரு 5 மணி வரைக்கும் இருப்பேன் இங்கே. ஆனால் வந்து பைக்குக்கு 20 ரூபா வாங்குறாங்க, காருக்கு எவ்வளோ வாங்குறாங்கன்னு நமக்கு தெரியல. அவங்க சொன்னால் நீங்கள் 5 மணிக்கு தான் இருப்போம் நாங்கள், 5 மணிக்கு அப்புறம் நாங்கள் இருக்க மாட்டோம், அதுக்குள்ளே நீங்கள் வந்துடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஆனால் நீங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸோட வரணும்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு மாரி தான் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இன்னும் டெவலப் ஆன மாரி தெரியலை. சுற்றி உள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் நடக்க வேண்டியதாக இருக்குது. ஒரே காடு தான் இருக்குது. நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஃபுல் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வழியும் ஒவ்வொரு ரூட்டும் உங்களுக்கு தெரியும். நான் பார்த்தீங்கன்னா எல்லா வழியும் போகிற மாரி கவர் பண்ணியிருக்கேன், எந்தெந்த சைடு போகணும் போகக்கூடாதுன்ட்டு. நீங்கள் ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான வழி ரூட்டு தெரியும்.
ஏன் பார்த்தீங்கன்னா மேப்பில் ஒரு ரூட்டு காமிக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடம் மேப் காட்டுற ரூட்டுக்கு போனோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற உள்ளூர் மக்கள் என்ன சொன்னாங்கன்னா, இந்த சைடு போங்கன்ட்டு அவங்க மறுபடியும் அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் மறுபடியும் ரிட்டர்ன் வந்து மறுபடியும் பார்த்த மாரி போனோம். நீங்கள் கரெக்டாக ஒரு கிட்ட போகும்போது அங்கே இருக்கிறவங்களுக்கு கேளுங்க, இந்த ரூட்டு போகணுன்னு சொல்லுங்கள். ஏன்னா மேப்பில் வந்து தப்பாக ரூட்டு காமிக்குது. நீங்கள் அதுக்கேற்ற மாரி வழியை காமிச்சிட்டு இது பண்ணிட்டு போங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். இதான் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நீங்கள் பைக்கை விட்டுட்டு நீங்கள் நடந்து தான் போகணும். நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அவ்வளோ சீக்கிரம் போயிட்டு நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இப்போ நம்ம வண்டி விடுற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி, அப்புறமேட்டு வந்து ஸ்நாக்ஸ்லாம் விற்கிறாங்க. ஆனால் இங்கே தண்ணி பாட்டில் பார்த்தீங்கன்னா 10 ரூபா பாட்டில் வந்து எக்ஸ்ட்ரா 5 ரூபா வச்சு தான் விற்கிறாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அங்கேருந்து அவங்க எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் வந்து 5 ரூபா வச்சு விற்கிறது தப்பு இல்லை. உங்களுக்கு தண்ணி அங்கே எதுவும் வாங்க முடியலன்னா நீங்கள் வந்து நீங்கள் வாட்டர் பாட்டிலாம் வாங்கிடலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு பாறையும் இதுவாக தான் இருக்கும். வாங்க போயிட்டே இருக்கலாம். நீங்கள் ஃபுல் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரூட்டு தெரியும். எல்லாமே பைத்தியம் தான். போறாங்க. இந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது போட்டு பண்ணி லைட் சீட் மச்சான். சரிடா, தண்ணி சவுண்டு அது ஒரு ஜூம் பண்ணி எடுத்துரு மச்சான். 4 பேர் தான் மச்சான் தெரியும். நானுக்கு முன்னாடி போகணும் மச்சான். ம் अरे ఇప్పుడు వెళ్దామరా నా గబగబ తాగన వెళ్దాం పైకి వెళ్దాం హాయ్ சான்ல இங்கே தண்ணி செம்மையாக போகிறா. அல்ல முடிச்சுலாமாடா. ஏய் சாப்பிடலாம்டா, இல்லை சாப்பிட்டு போகலாம். டேய் போயிட்டே இருக்கணும்டா. ஆமாச்சா, தனியாக எதுக்கு இது பண்ணுறா சொல்லு. ஆ இன்னுமாச்சா வா, கொஞ்சம் தூரம் போகலாம். எப்படா ஏறி போனீங்க?
மச்சான் அர்ஜென்ட் பட்டு போகாதீங்க. ஊந்திருமோண்ணா. அதுக்குள்ளுமா மச்சான் குரங்கு மச்சான். இன்னும் எவ்வளோ தூரம் தெரில, நம்ம மட்டும் போயிட்டே இருக்கோம். பார்த்தீங்கன்னா சின்னோண்டு பாதை, அந்த பாதை வழியாக நம்ம போயிட்டுருக்கோம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா செம்ம பாருங்கள், செம்ம அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. வேறு லெவலில் எக்ஸ்பீரியன்ஸுங்க அது. ஆனால் ஃபேமிலி மெம்பர்ஸ் வர முடியுமான்னு தெரியல, ஆனால் வராங்க நிறைய பேர். ரொம்ப பார் அதிகமாகுது. இங்கே பார்த்தீங்கன்னா மழை வரும்போது கம்பல்சரி இந்த இடம் ஃபுல்லாகவே உங்களுக்கு தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள் செம்மையாக இருக்கும். இன்னும் மேலே போகணும். இன்னும் மேஜிக் ஃபால்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப தூரம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நேரம் கழிச்சு வந்தோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இங்கே கிட்ட தான் வந்துருக்கோம் நாங்கள். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும் நிறைய இடம். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து போகணும். இந்த ஆமா ஆமா மச்சான் அதோ ஊதி இடம் மச்சான். அதான் மச்சான் சர்வல் நினைக்கிறேன். எகிர போறோம். ஏ எப்படா போனீங்க? டப்ப கடுப்பா டபுள் மீன் பேண்ட்டு கைட்டு கைடுதா. பெரிய பையா சின்ன பையா எங்கடா போற? வரமாட்டா எப்படி பிரகாஷ்? அவ்வளோதான். அவ்வளோதான். வந்துட்டோம் வந்துட்டோம், சொர்க்கத்துக்கு வந்துட்டோம். சொல்லு மச்சான். அதான் சொல்லுறேன் மச்சான். அவனுக்கு கூப்பிட்டா அழகாக குடிக்கிறான் மச்சான். பையன் வரமாட்டானா, கொஞ்சம் தூரம் தான் மச்சான். எல்லா இடத்துலையுமே தனியாகவே இல்லை. பார்த்து எல்லா இடத்துல கும்பலாகிறானுங்க. எப்படி இது நம்ம மட்டும் தனியாக இருப்போம் இங்கே மச்சான். இங்கே கிட்ட வந்துட்டுமாடா சார்? மச்சான் அதுதான் மச்சான், சர்க்கிள் தானே. போகலாம் போகலாமா? மலை மேலே மாதிரி ஏறி தானே வந்தானுங்க. வாருங்கள் வாருங்கள். அந்த மாதிரி அங்கிருந்து தெரியல, இங்கிருந்து தெரியல. 3 மலை வந்துட்டு 3 மலை. மச்சான் மச்சான் செம்மையாகிறீங்க 2 பேரும்.
யார தோகை மச்சான் அடி மச்சான் இறங்குவா இதோ வர மாதிரி இருக்குங்களா வர ஈஸியாக இருக்கு மச்சான் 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 இல்லை இதெல்லாம் யோசிக்காதே போய்ங்கிறான் கரடி தானே மச்சான் இவங்கிறான்டா சாகி நேசிக்கிறான்டா அவஸ்தியா அதான் மம்மி ஏடா இருக்காடா மேல இன்னும் கொஞ்சம் தூரம் போன மச்சான் ஏறி இறங்கணும் ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அதுக்கப்புறம் மலைக்கு இந்த மலையாலே வந்துட்டோம் நம்ம அப்புறம் மச்சான் பேரு இங்கே பேரு கல்லு வழுக்க போகுது பார்த்து வாங்க கரெக்டாக கை வச்சு கரெக்டாக போங்க ஃபால்ஸுக்கு போகிறீங்களா ஆ டேய் போடா சீக்கிரம் போங்கடா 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 ஆ ஆமாச்சா மேலே எதுவும் ஏறமா இருக்கலாங்க அது எதுனே தெரில ஆ ஃப்ரெண்ட்ஸ் மேஜிக் வாட்டர் ஃபால்ஸ் வரும்போது பார்த்து வாங்க ஏன்னா இந்த இடத்துல வழியே தெரியல நாளை பார்த்தீங்கன்னா அங்கங்கே சுற்றி நிற்கிறோம் கண்டுபிடிப்பான்னு தெரில மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை அப்படியே ஒரு மலை ஏறி இறங்குற மாரி இருக்குது தெரியல மச்சா ஐயோ ஏப்பா ஐயோ கைத்தில் தான் ஓடுதா ஆ ஆ இல்லை நேரம் வழி காமிச்ச மாதிரி இருந்தது பல்லண்டா இது தண்ணி சவுண்டு கேட்குது வழி தெரியாம யாருமே வழி தெரியாமல் வராதிங்க மச்சான் பெரிய பள்ளம் அங்கே பேர் நம்ம ஒரு மலை தானே இன்னும் ஒரு மலை ஏறலடா ஏறு மச்சா ஏறு மச்சா மோர் வந்து மோர் கட்சியாச்சும் குடிச்சிக்கலாம் இது ஒன்று தானே போகிறேன் வந்து விட்டோம் அது ஒரு மச்சா அதுதான் இது இருக்காதான்னு தெரில மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை தேடி ஒரு பயணம் அந்த மலை தாங்க மலை ஆமாச்சா மலை இருக்க மாச்சா நம்ம இல்லை இதுனா இது செடி இங்கே அவ்வளோ வந்து போய் கிடக்குது அம்மா ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு அங்கே போனாலே தெரில ஆளுக்கு ஒரு மூளைக்கு போயிட்டானுங்க ஒருத்தன் அப்படி போகலாம் கடைசி வரைக்கும் இந்த மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியல கரெக்டான எப்படி சொல்கிறது கைடு உங்களுக்கு இருந்தால் தான் இதை நீங்கள் பார்க்க முடியும் ரொம்ப கஷ்டம் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தீங்கன்னா இதை பாருங்கள் அந்த மலை ஏறி இறங்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா அப்படி சுற்றிக்கின்னு மறுபடியும் இந்த இறங்கி இப்படி ஏறிங்க வரும் ஃபஸ்ட்டு 2 பேர் இப்படி போனானுங்க 2 பேர் இப்படி போனாங்க வருவானுங்க அப்படியே மெதுவாக போவோம் முன்னாடி 2 பேர் போயிருக்காங்க நம்ம பார்த்துன்னு போவோம் எங்கடா இருக்கீங்க
எப்படியோ என்ன இன்னும் போயிட்டே இருக்கிறீங்க, தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கணும் போல இருக்கு. நடக்கிறோம் நந்துனே இருக்கிறோம். கடைசியும் பார்த்தீங்கன்னா அந்த ஃபால்ஸ் எங்கன்னே தெரியல. கரெக்டாக நீ வரும்போது அந்த இது பண்ணால் கம்பல்சரி இருக்கு, கைடு கம்பல்சரி இருக்கணும். அதை பாருங்கள், இந்த இது போயிட்டு அங்கே சுற்றிட்டு வரோம். எப்படின்னு தெரியல நமக்கு இந்த இடம் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், எங்கே போகுதுன்னே தெரியல, போயிட்டுருக்கோம். ஆனால் இது மட்டும் உறுதி, மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியாது. சாரி, ஏன்னா நமக்கு தெரியல. இது இருக்க பார்த்தீங்கன்னா போயினே தான் இருக்குது, நாங்களும் போயின்னு தான் இருக்கிறோம். பசங்க முன்னாடி 2 பேர் போயிருக்காங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா தனியாக தான் போயிட்டுருக்கேன். யாராலையும் கண்டுபிடிக்க முடியல மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை. சுற்றிக்கிது அந்த மலை இந்த மலை. ஒரு பசங்க போய்ட்டு தான் அவங்க சொன்னாங்க, இந்த மலை மேலே போயிட்டு வா, இன்னொரு மலை ஏறணும்னாங்க. அங்கேயே போய் சுற்றிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். அங்கேயும் இல்லை. சரி, நல்லா இந்த இடம் நல்லா தான் இருக்குது. ஆனாலும் மேஜிக் வாட்டர் ஃபால்ஸை பார்க்க முடியுமான்னு தெரியல. ஆனால் பாருங்கள், இதே செம்மையாக தான் இருக்குது, இதே குளிக்கலாம். இவங்க எங்கே போனாலும் தெரியலிங்களா, என்னமா இருக்குது. ஏம்மா சரியான தண்ணிங்க, அவ்வளோ தண்ணி குடிக்கிறது அருமையாக இருக்குது. நானும் போயிட்டு தாங்க இருக்கேன். ஒருத்தன் சொன்னான், தோ வந்துடுச்சுடான்னா. நாங்களும் போய் பார்க்குறோம். கடைசி இருக்க போக முடியல. எப்படியோ பார்த்தீங்கன்னா இறங்குற மாரி வழி இருந்தது. இறங்கின கடைசியில் பார்த்தா அந்த மலை ஏறி மறுபடியும் இந்த மலைக்கு வந்துட்டோம். நாங்கள் போயின்னு தாங்கிறோம். கண்டுபிடிச்சிருவோமான்னு தெரியல. ஏதோ ஒரு பள்ளத்தாக்கில் இருக்கிறோம். ஏடா கண்டுபிடிச்சிடலடா? கண்டுபிடிச்சாலும் தெரியல, அது உட்காந்து நின்று இருக்காங்க. போய் பார்த்தா தான் தெரியும் கண்டுபிடிச்சாங்களா இல்லையான்ட்டு. எல்லாம் நேராக வரும் பேர். நாங்கள் பார்த்தீங்கன்னா மலையை சுற்றி இந்த இவ்வளோ தூரம் பாருங்கள், வேறு யாருமே இந்த சைடு வந்திருக்க மாட்டீங்க போல இருக்குது, வந்திருக்க மாட்டாங்க. நாங்கள் தான் பார்த்தீங்கன்னா வழி தெரியாமல் அப்படி இப்படின்னு பார்த்து எப்படி வருதுன்னு தெரியாமல் இப்படி வந்து இருக்கோம். தனியாக வராதிங்க, ஏன்னா கம்பல்சரி வழி தெரியல, ஒரு சுத்தமாக வழி தெரியல. அதுமாரி இங்கே இருக்கிற ஏதாவது பசங்களை கூட கேட்காதீங்க, ஏன்னா அவங்களுக்கு வழி தெரியாமல் நம்மளை எப்படிப்போ அப்படி பண்ணிடுறாங்க. ரொம்ப ரிஸ்க்கு தான் அந்த இடம். பாருங்கள் எப்படி பாறைலாம் எப்படி இருப்பாருங்க, அங்கங்கே தண்ணி வந்துன்னு இருக்குது. என்ன மச்சான் கண்டுபிடிச்சிங்களா? ஏதோ ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். ஆனால் மேஜிக் வாட்டர் ஃபால்ஸ் ஆனு தெரியலைங்க. கால்லாம் பார்த்தீங்கன்னா வலிக்குதுங்க, ரொம்ப ஓவராக வலிக்குதுங்க கால். அது முடியலைங்க, சுத்தமாக முடியலைங்க. எப்படி போனால் எனக்கே தெரில. அம்மா மலையாக ஏறி வறுமையா என்ன மச்சா அழகு மச்சா, கடிச்சில் இங்கேயா வர வச்சிட்டீங்கடா பைத்தியக்காரர்களா. ஏன் அவ்வளோ ஆழமாகுது? அவன் எங்க எழுதியங்க இங்கே தான் இருந்தோம்ப்பா ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து இந்த மலை மேலே ஏறி பார்த்தீங்கன்னா அந்த சைடு ஃபால்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அப்படியே ஏறி அந்த சைடு பார்த்தா அந்த சைடு இறங்கணும். அந்த சைடு இறங்கி மறுபடியும் இங்கேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் இறங்கி மறுபடியும் பார்த்தீங்கன்னா இதே இடத்துக்கு வந்துட்டோங்க. நாங்கள் வழி தெரியல, சாரி ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம் கம்பல்சரி நம்ம ஒரு கைடோட போவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.